ஹாய் காய்ஸ், இன்றைக்கி டின்னருக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற எக் ரைஸ் தான் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். நானா ஏதாவது ஃபோன் பார்த்து ரெசிபி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, ஒருவேளை அதில் சொல்கிற இன்க்ரீடியன்ட் ஏதாவது இல்லைனா போயிட்டு வாங்கிட்டுலாம் வர மாட்டேன். இருக்கிறத வச்சு அப்படியே சமாளித்து ஏதாவது பண்ணிவிடுவேன். லாஸ்ட்டில் ஒரு வேளை அந்த ரெசிபி வந்து சொதப்பிடுச்சுன்னா, அந்த மசாலா மேலேயோ இல்லைனா மிஸ் ஆன இன்க்ரீடியன்ட் மேலேயோ பழைய தூக்கி போட்டுட்டு நான் எஸ்கேப் ஆகிடுவேன். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு அதில் சொன்ன எல்லா மசாலாவும் ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சுட்டேன். அதேமாதிரி இந்த இஞ்சி பூண்டெல்லாம் அப்படியே இடிச்சோ இல்லைனா பேஸ்ட் பண்ணியே போட்டுக்கலாம். இல்லை அதில் இருக்கிற மாதிரி தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி திருவிக்கிட்டு போட்டுட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு.